உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா டாப் 5 பெஸ்ட் ஹேர் ட்ரையர் மாடல் என்ன இருக்குன்றத பார்க்கலாம். ஹேர் ட்ரையர் கண்டிப்பா வந்து குயிக்கா நம்மளுடைய ஹேரை ட்ரை பண்றதுக்காகவும் அதே மாதிரி வந்து ஹேர் வாஷ் பண்ணவங்களுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ப்ராடக்ட் தான். சோ இது மூலமா ஹெல்த் வைஸ்லயும் பெனிஃபிட்ஸ் இருக்கு, அதே மாதிரி நம்மளுடைய ஹேர்லயும் அதிகப்படியான பெனிஃபிட்ஸ் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். சோ பெரும்பாலும் ஒரு ஹேர் ட்ரையர் நம்ம சூஸ் பண்றதுக்கான காரணம் நம்மளுடைய தலையை வந்து சீக்கிரமா காய வைக்கிறதுக்காகவும், அடுத்தது ஸ்டிக் ஆகாம இருக்கிறதுக்காகவும், நம்மளது வந்து ஷைனிங் அப்படியே மெயின்டைன் ஆகிறதுக்காகவும், இது மூலமா ஹெடேக் ஆர் பாடி பெயின் ஆர் சம் அதர் பெயின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய டோட்டல் ஆஃப் ஹியூமன் பாடியில இல்லாம இருக்கிறதுக்காகவும் நம்ம ஹேர் ட்ரைஸ் வந்து யூஸ் பண்றோம். குயிக்கா ஹேரை ட்ரை பண்றது மூலமா நம்மளுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லயும் அதிகமான ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய ஹேரை வந்து பிரிகாஷனா வச்சுக்கிறதுக்காகவும் நிறைய விதமான ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கு. சோ அதனால நம்ம பெரும்பாலும் ஹேர் ட்ரையர் வந்து யூஸ் பண்றது ரொம்பவே பெனிஃபிட் தான். ஒரு ஹேர் ட்ரையர் சூஸ் பண்றீங்க அப்படினாலே அதிகப்படியான வாட்ஸ் ரேஞ்ச் இருக்கா மாதிரி பாத்துக்கோங்க. அப்பதான் குயிக்கா வந்து நம்மளுடைய ஹேரை வந்து நம்ம ட்ரை பண்றதுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதாவது மோர் தென் 1200 to 1400 வாட்ஸ்க்கு மேல இருக்க மாதிரியான ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணுங்க. அதை தான் நான் சொல்ல வரேன் ஆக்சுவலா. அண்ட் ஸ்பீட் செட்டிங்ஸ், ஃபேனுடைய ஸ்பீட் செட்டிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 1, 2, 3 அந்த மாதிரி கொடுத்திருப்பாங்க. சோ அது ஒவ்வொரு ப்ராடக்ட்டை டிபெண்ட் பண்ணியிருக்கும். சோ நம்ம வாங்கக்கூடிய ப்ராடக்ட்ல எவ்வளவு வேணும் அண்ட் எவ்வளவு அஃபோர்ட் பண்றோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் அதுல இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸும் இருக்கும். அதே மாதிரி 3 விதமான டெம்பரேச்சர் செட்டிங்ஸ் இருக்கும். சோ இது மூலமா ஹீட்டை வந்து பாத்தீங்கன்னா ரைஸ் அப் பண்ணி நம்மளுடைய ஹேரை வந்து குயிக் ட்ரை பண்றதுக்கு நம்ம பயனுள்ள வகையில இதை யூஸ் பண்ணிக்கலாம். கான்சென்ட்ரேட்டட் நாசல் வந்து கொடுத்திருப்பாங்க. இது மூலமா ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா எஃபிஷியன்ட்டா ஹேர் ட்ரை பண்றதுக்கு இந்த ஒரு நாசல் வந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓவர் ஹீட் ப்ரொடெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பா இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. கூல் ஷார்ட் பட்டன்ஸ் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்களா, இமிடியேட்டா வந்து பாத்தீங்கன்னா உள்ள இருந்து வரக்கூடிய அந்த ஹாட்டான ஹேரை வந்து கூல் பண்றதுக்கான ஆப்ஷன் அண்ட் பாசிபிலிட்டிஸ் இருக்கான்றத ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது டீடைல்டா பாருங்க. அண்ட் ஒரு சில ப்ராடக்ட்ல ஃபோல்டபிள் ஹேண்டில்ஸ் வந்து கொடுத்திருப்பாங்க, ஒரு சில ப்ராடக்ட்ல நான் ஃபோல்டபிளா இருக்கும். சோ நீங்க வாங்கக்கூடிய ப்ராடக்ட்டுக்கு என்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ்ல வேணும் அப்படிங்கறத நீங்க சூஸ் பண்ணுங்க பார்த்து. 1400 வாட்டுக்கு மேல இருக்கக்கூடிய மோட்டார் மூலமா குயிக்கான ஏர் ஃப்ளோ இருக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு ட்ரையிங் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். 1.8 மீட்டர் அளவுல இருக்கக்கூடிய வயரோட லென்த் இருக்கான்னு பாருங்க. 360 அளவுல கூடிய ஸ்விவல் கார்டா வந்திருக்கா அப்படிங்கறதையும் செக் பண்ணிக்கோங்க. முக்கியமா ஆட்டோ ஷட் ஆஃப் ஃபீச்சர்ஸ் வந்து நமக்கு இந்த மாதிரியான ஹேர் ட்ரைஸ்ல வருதான்றத பார்க்கணும். ஏன்னா ஓவர் ஹீட் ஆயிடுச்சு அப்படினாலே ஆட்டோமேட்டிக்கா மோட்டார் ஃபால்ட் ஆகிறதுக்கும் நம்மளுடைய ஹேர் டேமேஜ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாவே இருக்கு. சோ அதனால ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது டீடைலா பார்த்துக்கோங்க. அண்ட் வாரண்டியை பொறுத்த வரைக்கும் 1 இயர் மாதிரியான வாரண்டியை கண்டிப்பா கிளைம் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. இது மூலமா ஒரு நல்ல ப்ராடக்ட்டை உங்களால பர்ச்சேஸ் பண்ண முடியும். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய ஹேர் ட்ரையர் மாடல் என்ன இருக்குன்றத ரொம்ப டீடைல்டா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல Beurer hair dryer பத்தி பார்க்க போறோம். பவர்ஃபுல் 1600 watt DC motor hair dryer மாடலா வருது. delivering a high quality blow dry, safe and travel friendly dryers கொண்டு வந்திருக்காங்க. effortless blow drying dryer மாடலாவும் வந்திருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 888 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 1262 verified reviews இருக்கு. 7th பிளேஸ்ல Morphy Richards hair dryers பத்தி பார்க்க போறோம். Powerful 1200 watt stylish hair dryer model. 2-speed heat settings to control the airflow, maintain moisture in your hair. Product is lightweight and travel friendly கொண்டு வந்திருக்காங்க. Amazon இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 897 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 62 verified reviews இருக்கு. 6th பிளேஸ்ல Syska hair dryer பத்தி பார்க்க போறோம். Trend setter 1200 watt hair dryer model built with heat balance technology, 2-speed heat setting with cool hair function, big wind inlet reduce hair spill ஓட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 899 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 166 verified reviews இருக்கு. 5th பிளேஸ்ல Philips hair dryer பத்தி பார்க்க போறோம். To flexible setting hair dryer model, narrow concentrator for focused airflow, thermo product temperature setting, compact design for easy handling காக வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 845 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 80,671 verified reviews இருக்கு.
4th பிளேஸ்ல VGR ஹேர் ட்ரையர் பத்தி பார்க்க போறோம். Foldable hair dryer 1200 watts மாடல் 2 speed setting with style air concentrator ஓட வருது. Overheating protection and hanging loop கொடுத்திருக்காங்க. 1.8 meter extra durable long cord ஓட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 800 900 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 5 verified reviews இருக்கு. Third placeல Vega hair dryer பத்தி பார்க்க போறோம். 1400 watts foldable hair dryer model, cool shot button, 3 heat speed settings ஓட வருது. Low, medium, high ஆப்ஷன்ல கொடுத்திருக்காங்க. Auto cut off featureம் non slip grip handlesம் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. Amazonல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 936 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 217 verified reviews இருக்கு. Second placeல Chaoba hair dryers பத்தி பார்க்க போறோம். 2000 watts professional hair dryer, button to change between hot and cold, 3 heat setting and 2 speed settings ஓட வருது. Spackle rubber cable protector durable cable தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 952 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 17990 verified reviews இருக்கு. First placeல Agaro HairDryer பத்தி பார்க்க போறோம். Premium hair dryer with 1400 watts motor கொடுத்திருக்காங்க. 3 temperature setting and cool shot button இருக்கு. Honeycomb air inlet for better airflow காக ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. Auto shut off function for overheating protections காக வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 986 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 4667 verified reviews இருக்கு. இப்போ நம்ம பார்த்த இந்த hair dryers எல்லாத்தையும் Amazon and Flipkartல தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் போஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். பட் அமேசான்ல இருக்க சேம் பிராண்ட் சேம் ப்ராடக்ட் ஃபிளிப்கார்ட்ல சிலது இருக்காது. ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவா பெஸ்டா செல்லக்கூடிய சில ப்ராடக்ட் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். வேணும் அப்படின்னு ஓப்பன் பண்ணி பாருங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட் வீடியோ சந்திக்கிறேன். ஆண்டல் சைனிங் ஆஃப் விஜய் பாபா. See you, have a nice day.